இன்றைக்கு நான் முருங்கங்காய்க்க இது சட்டி வச்சு கொதிச்சுட்டு இதுக்கு தாளியம் போடுவோம். பெருஞ்சீரகம், கடுகு, சீரகம் போட்டு சட்டி கொதிச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டேன். ரெண்டு போட்டு இதுக்கு வெங்காயம், கடுகு பொரிச்சிட்டு குஞ்சு மிளகா, கருவேப்பிலை தாளிச்சு இதெல்லாம் போட்டு தாளிச்சு மண் சட்டிலாம் சமைக்க போகிறோம். மண் சட்டியில் சமைச்சா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இது வதங்கட்டும். இது நான் வாழைக்காய் எடுத்துருக்கேன். முருங்கங்காய், கொட்டை எல்லாம் போட்டு இன்றைக்கு ஒரு கறி வைக்க போகிறோம். இதோட சேர்த்து வாழைக்காயும் போட்டு வைக்க போகிறோம். வாழைக்காய் தோல் சீவி போட்டு கழுவணும். கழுவி போட்டு முருங்கங்காயோட சேர்த்து அதையும் வதக்கணும். ரெண்டாக வெட்டிட்டு கழுவுவோம். வாழைக்காய்க்கு முருங்கங்காயம் போட்டு கொட்டையும் போட்டு ஒரு குழம்பாக வைக்க போகிறோம். நான் இன்றைக்கு அதோட சோறு, கீரை, பூசணி, நீட்டுக்காய் வரை வதங்கிடும். இது கொஞ்சம் வெந்தயமும் போடலாம். இப்போ போட தேவையில்லை, நல்லா வதங்குவோம். போட்டு கொஞ்சம் தானே வெந்து தாளியத்து தந்தோம். கொஞ்சம் வெந்தயம் இப்போ தேவையில்லை, கொஞ்சம் தர வெந்தயம் வரங்கினா போது கொண்டு வதங்கிட்டு மண் சட்டியில் செய்து வேறுவோம். நல்லா சேர்த்து இறைச்சி கறி சரி, நேற்று ஆட்டிறைச்சி கறி செய்தேன்னா மண் சட்டியில் அது சூப்பராக இருந்தது. ஓகே, வதங்கட்டும். கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு இந்த வாசனை ஒரு கறிக்கு இதுக்கு வெந்தயம் கொஞ்சம் போடுவோம். எனக்கு பத்து பொருள் வச்சு வதக்கிட்டு வெந்தயத்தை முருங்கங்காயை போட்டு கொட்டையும் போட்டு உள்ளியும் வீட்டில் போட்டுருப்பாங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு வதக்குவரை போட்டு வாழைக்காய் முதலே போட்டோம்னு சொன்னால் நல்லா இதான் இருக்கும். முறையில் கொஞ்சம் நேரம் கொட்டை முருங்கங்காயம் அதிகம் இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூளம் போட்டு மூடி வதக்கணும். ஒரு 5 நிமிஷம் மூடி வதக்கி கிண்டி வதக்கி விடும்போது வதக்கி விட்டால் உப்பு கொஞ்சம் போடலாம். தூள் பிறகு தான் போடணும். இப்போ வதக்குவோம். மூடி இதை வதக்கும். ஒரு 5 நிமிஷம் மூடி வதக்கி போட்டு
பிறகுதான் மிளகுத்தூள் போட போகிறோம். இப்போ சும்மா தொட்டு மஞ்சத்தூளோட போட்டு தண்டா அந்த சேரும் கறி கொஞ்சம் வதக்குவோம். மூடி நல்லா வதக்கி விடுவோம். இப்படியே மூடி வதக்குவோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வதக்கி விட்டால் ஒரு 5 நிமிஷத்தால் இந்த வாழைக்காய் போட்டு குழம்பாக்கி போட்டு பிறகு பால் விட்டுட்டு